Hello guys, today we will know the meaning of cough. Cough இதுக்கான தமிழ் அர்த்தம் இருமல், கபம், தொண்டைக்கட்டு. So let's take two example sentences for better understanding. The first example is he has a persistent cough. He has a persistent cough. அவருக்கு நீடித்து கொண்டிருக்கும் இருமல் உள்ளது. The second example is the cold weather makes me cough worse. The cold weather makes my cough worse. The cold weather makes my cough worse. குளிர்கால நிலை எனது இருமலை மோசமாக்குகிறது. ஸோ இன்னைக்கு காஃப் அப்படிங்கிற இங்கிலீஷ் வேர்டுக்கான தமிழ் அர்த்தத்தை பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் இன்னொரு இங்கிலீஷ் வேர்டுக்கான தமிழ் அர்த்தத்தை பார்க்கலாம். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை.